அவளை மறக்க முடியாமல் தவிக்கிறாய் என்றால் உன்னோடு உன்னால் எவ்வளவு நேசிக்கப்பட முடியும் என்பதை இன்னும் உணரவில்லை என்பதற்கே அர்த்தம். ஒரு நாள் நீ உன் கனவுகளோடு வாழத் தொடங்கினால் அவள் நினைவு கூட உன்னை அடைய முடியாது. நினைவுகளை விடுவிக்க முடியாவிட்டாலும் அந்த வலியை வெற்றியாக மாற்ற உன்னால் முடியும். உன் வாழ்க்கை ஒருவரின் பிரிவால் சிதைவதற்காக அல்ல, உயர்வதற்காகத்தான். அவள் போனது உன் தவறல்ல, ஆனால் அவளை மறக்க முடியாமல் வலியில் சிக்கிக் கொள்வது உன் தேர்வு. உன்னிடம் இன்னும் பெரிய கனவுகள் காத்திருக்கின்றன. மனசு அவள்தான் எல்லாம் என்று சொன்னாலும் வாழ்க்கை இல்லை, இன்னும் நிறைய இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். அந்த குரலை கேள், உன் பயணம் இன்னும் ஆரம்பமே. மறக்க முடியவில்லை என்றால் நினைவில் வைத்துக்கொள். ஆனால் அந்த நினைவுகளை உன் எதிர்காலத்தை அழிக்க விடாதே. வலியை உணர்ந்து அதையே உன் வலிமையாக்கிக்கொள். அவள் உன் கதையில ஒரு அத்தியாயம்தான், முழு புத்தகம் அல்ல. இன்னும் நிறைய பக்கங்கள் வெற்றிக்காக உன்னை காத்திருக்கிறது. அவளை மறக்க முடியவில்லையா? அப்படியெனில் அவள் உன்னை விட்டு சென்ற நாளை நினைவுகூர். அந்த வலிதான் உன்னை மாற்றும் சக்தியாக மாறும். காதல் தோல்வி உன்னை உடைக்க வந்ததே உன்னை உருவாக்குவதற்காகத்தான். ஒரு நாள் நீ உன்னையே வெற்றி உச்சியில் நிற்கும் போது அந்த நினைவுதான் உனக்கு மிகப்பெரிய சிரிப்பை தரும். அவளை மறக்க முடியவில்லையா? அது உன் மனசு இன்னும் அவளின் நினைவில் சிக்கி கிடக்கிறது என்பதற்கான சான்று. ஆனால் நினைவில் வை, ஒருவரின் பிரிவு உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. காதல் தோல்வி உன் கண்களில் கண்ணீரை தரலாம், ஆனால் அதே வலி உன் இதயத்தில் ஒரு தீப்பொறியாக மாறி உன்னை உயரத்திற்கு கொண்டு செல்லும் சக்தி கொண்டது. மறக்க முடியவில்லை என்றால் மறக்க வேண்டாம். ஆனால் அவளை நினைத்த போது உன் வாழ்க்கையை நிறுத்திவிடாதே. அவள் உன் பயணத்தில் ஒரு பயணிதான், ஆனால் நீயே உன் வாழ்க்கையின் ஓட்டுநர். உன் கனவுகள், உன் முயற்சி, உன் வெற்றி, இவையே உன்னோடு கடைசி வரை நிற்கும். அந்த உண்மையை அறிந்து வாழத் தொடங்கினால் மறக்க முடியவில்லையே என்ற கேள்வியே இனி எழாது. அவளை மறக்க முடியாமல் என்று கண்ணீர் சிந்துகிறாயா? ஒரு நாள் அந்த கண்ணீரை நினைத்து நீயே சிரிப்பாய். ஏனெனில் வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம் இதுதான். யார் வந்தாலும் போகலாம், ஆனால் உன் உழைப்பு, உன் கனவு, உன் வளர்ச்சி ஒருபோதும் உன்னை விட்டு செல்லாது. காதல் வலி உன்னை பலவீனமாக்க வந்ததல்ல, உன்னை வலிமையான மனிதனாக மாற்ற வந்தது. இந்த வலியை நீ வெற்றியாக மாற்றினால் ஒரு நாள் உன்னை விட்டு சென்றவர்கள் கூட உன்னை பார்த்து பெருமைப்படுவார்கள். அப்போதுதான் உனக்கு புரியும், மறக்க முடியவில்லையே என்று அழுத அதே இடமே உன் வாழ்க்கையின் திருப்பு முனையாக இருந்தது என்று. அவளை மறக்க முடியவில்லையா? மறக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் ஒருவரை முழு இதயத்துடன் நேசித்தது உன் தவறு அல்ல, அது உன் நன்மை. ஆனால் வாழ்க்கை என்ற புத்தகத்தில் ஒரே ஒரு அத்தியாயத்துக்காக முழு புத்தகத்தையும் எரிக்கக்கூடாது. அவள் போனதால் வலி இருக்கலாம், ஆனால் அந்த வலி உன்னை எங்கு கொண்டு செல்லும் என்பதை முடிவு செய்வது உன் கையில்தான். நினைவுகளை நினைத்து உடைந்து போவது எளிது, ஆனால் அந்த நினைவுகளை உன் முயற்சியின் எரிபொருளாக மாற்றினால் ஒரு நாள் உன் பெயரை உலகமே நினைவில் வைக்கும். காதல் தோல்வி உன் கதை ஆரம்பமே, முடிவு அல்ல என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. அவளை மறக்க முடியவில்லையா? அதை ஒரு சாபமாக பார்க்காதே, அது ஒரு சக்தி. அந்த நினைவுகள் உன்னை காயப்படுத்தினாலும் அது உன்னை வெற்றி அடைய தூண்டும் தீயாக மாறும். வாழ்க்கையில் எல்லாரும் நம்மோடு இருப்பதில்லை, ஆனால் வாழ்க்கையே நம்மோடு எப்போதும் இருக்கும். உன்னை விட்டு சென்றவளுக்காக அழுவது எளிது, ஆனால் அவள் இல்லாமலும் உன்னை நிரூபிப்பதுதான் உண்மையான வலிமை. ஒரு நாள் உன் உச்சியில் நின்று உன் கடந்த காலத்தை பார்த்தால் இந்த வலியே உன் வெற்றியின் அடிப்படை என்பதை நீ உணர்வாய். அப்போதுதான் நீ சிரித்து சொல்லுவாய், அவளை மறக்க முடியவில்லையே, ஆனால் அவள்தான் என்னை இன்று உலகம் மறக்க முடியாதவனாக மாற்றினாள் என்று. அவளை மறக்க முடியவில்லையா? அது உன் இதயம் இன்னும் நேசிக்க தெரியும் என்பதற்கான சான்று. ஆனால் நினைவில் வை, வாழ்க்கை ஒருவரை சுற்றியே சுழல்வதில்லை. இன்று அவளை மறக்க முடியாமல் கண்ணீர் சிந்துகிறாய், நாளை அதே வலியை உன் வளர்ச்சியின் எரிபொருளாக மாற்றினால் அந்த கண்ணீரே வெற்றியின் வியர்வையாக மாறும். அவள் உன்னை விட்டு சென்றது ஒரு முடிவு அல்ல, அது உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். பிரிவு உன்னை உடைத்து விடலாம், ஆனால் அந்த உடைந்த துண்டுகளில் இருந்து புதிய உன்னை உருவாக்கினால் ஒரு நாள் உன்னை பார்த்து உலகமே வியக்கும். மறக்க முடியவில்லையா? சரி, மறக்காதே. ஆனால் அவளை நினைவில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை அழிக்காதே. நினைவு இருக்கட்டும், ஆனால் அந்த நினைவுகள் உன்னை உயர்த்த வேண்டும், தாழ்த்தக்கூடாது. காதலில் தோல்வி அடைந்ததால் வாழ்க்கையில் தோல்வி அடைய வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கை ஒருவரின் அன்பின்மையால் சிதைவதற்காக அல்ல, உன் முயற்சியால் வெற்றியை அடைவதற்காக தான். உன்னை விட்டு சென்றவள் உன் கனவில் கூட இல்லாமல் போகலாம், ஆனால் உன் வெற்றியில் உன்னை விட்டு சென்றவர்கள் கூட உன்னை நினைவில் கொள்ளாமல் இருக்க முடியாது. அதற்காகவே கடவுள் இந்த வலியை உனக்கு தந்துள்ளார். அவளை மறக்க முடியவில்லையா? மறக்க வேண்டிய அவசியமில்லை.
ஆனால் அந்த நினைவுகளை உன் கனவுகளின் மீது பாரமாக சுமந்து செல்லாதே. வாழ்க்கை நின்று விடாது, அது தொடர்ந்து நகரும். நீ கடந்த காலத்தை பற்றி கொண்டே இருப்பாயானால் உன் எதிர்காலம் கைவிட்டுவிடும். பிரிவை தாங்கிக் கொள்வது எளிதல்ல, ஆனால் அந்த வலியை தாங்கி நிற்கும் மனிதன்தான் உண்மையான வீரன். காதல் தோல்வி வந்ததற்காக தாழ்ந்து விடாதே. உன்னை விட்டு சென்றவள் ஒரு நாள் உன் வெற்றியின் செய்தியை கேட்கும்போது அவளின் நினைவுகளே அவளுக்கே வழியாக மாறும். அந்த நாளுக்காக உன்னை தயார் பண்ணிக்கொள். அவளை மறக்க முடியவில்லையா? அது உன் மனசின் உண்மை. ஆனால் உன் வாழ்க்கை அந்த உண்மையில் சிக்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் வரும், நீ உன் கனவுகளோடு உயர்ந்து நிற்பாய். அப்போதுதான் உனக்கு புரியும், அவள் உன் வாழ்க்கையில் இருந்தது ஒரு அத்தியாயம்தான், முழு கதை அல்ல. இன்று நீ அவளை நினைத்து அழுகிறாய், ஆனால் நாளை அதே இடத்தில் உன் வெற்றியை கொண்டாடப் போகிறாய். அந்த நாள்தான் உன் வாழ்க்கையின் உண்மையான பதில். பிரிவு உன்னை உடைக்க வந்ததே, உன்னை உருவாக்குவதற்காக தான் என்பதை மறக்காதே. அவளை மறக்க முடியவில்லையா? அப்படியானால் அந்த நினைவுகளை உன் வலிமையாக்கிக் கொள். உன்னை விட்டு சென்றவர் உன்னை பலவீனமாக்க நினைத்திருந்தாலும் அந்த வலியே உன்னை உலகம் முன்னால் வலிமையான மனிதனாக காட்டும். நினைவுகள் உன்னை அழ வைக்கட்டும், ஆனால் அந்த கண்ணீரை உன் வெற்றிக்கான வியர்வையாக மாற்றிக்கொள். வாழ்க்கை காதலால் மட்டும் நிரம்பவில்லை, அதைவிட பெரிய கனவுகள் உன்னை காத்திருக்கின்றன. அவளை மறக்க முடியவில்லையே என்ற வலி ஒரு நாள் உன்னை உலகமே மறக்க முடியாதவனாக மாற்றும் என்பதை நம்பிக்கையுடன் ஏற்று வாழ்ந்து பாரு. அவளை மறக்க முடியவில்லையா? அது உன் இதயத்தில் இன்னும் புண்ணாகவே இருக்கிறது என்பதற்கான அடையாளம். ஆனால் நினைவில் கொள், புண்ணை எப்போதும் மறைக்க முடியாது, ஆனால் அதை ஆற்றிக்கொள்ள முடியும். வாழ்க்கை என்ற பயணத்தில் சிலர் நம்மோடு சற்று நேரம் மட்டுமே பயணிப்பார்கள். அவர்கள் பிரிந்துவிட்டால், அதற்காக நம் பாதையை நிறுத்திவிட்டால், நம் இலக்கு எப்போதும் எட்ட முடியாத ஒன்றாகிவிடும். காதல் தோல்வி உன்னை உடைத்திருக்கலாம், ஆனால் அந்த உடைந்த இடத்திலிருந்துதான் உன் வலிமை பிறக்கிறது. இன்று மறக்க முடியவில்லை என்று அழுகிறாய், ஆனால் நாளை அதே வழியிலிருந்து உன் வெற்றியை கட்டி எழுப்பி உன்னை விட்டு சென்றவர்கள் கூட உன்னை நினைத்து வியக்கச் செய்வாய். அவளை மறக்க முடியவில்லையா? மறக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் அவள் நினைவு உன் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடாது. வாழ்க்கை என்ற போர்க்களத்தில் யாரோ ஒருவரின் பிரிவு உன் சக்தியை குறைக்க அல்ல, உன் மனதை பலப்படுத்ததான். நீ உன் கனவுகளை தேடி ஓடத் தொடங்கினால் ஒரு நாள் அந்த கனவுகள் உன்னை சிகரத்துக்கு கொண்டு சேர்க்கும். அப்போதுதான் நீ புரிந்து கொள்வாய், உன்னை விட்டு சென்றவரின் பிரிவு உனக்கு ஒரு வழியாக இல்லை, அது உன் பயணத்திற்கான தூண்டுதல் தான் என்று. மறக்க முடியவில்லையா? அப்படியானால் மறக்காதே. அந்த நினைவுகளை உன் உள்ளத்தில் வைத்திரு, ஆனால் அதை ஒரு சுமையாக அல்ல, ஒரு சக்தியாக வைத்திரு. காதல் தோல்வி உன் வாழ்க்கையில் இருளை கொண்டு வந்திருந்தால் அந்த இருளை உன் எதிர்காலத்திற்கான வெளிச்சமாக மாற்றிக்கொள். பிரிவால் கிடைத்த வலி உன்னை அழிக்கவில்லை என்றால் அது நிச்சயம் உன்னை உருவாக்கும். ஒரு நாள் உன் உச்சியில் நின்று பின்னோக்கி பார்த்தால் இன்று உன்னை அழ வைத்த நினைவுகளே உன் சிரிப்புக்கான காரணமாக மாறும். அந்த நாளுக்காக தைரியமாக வாழ்ந்து காட்டு. அவளை மறக்க முடியவில்லையா? அது உன் இதயம் உண்மையிலேயே நேசிக்க தெரியும் என்பதற்கான சான்று. ஆனால் நினைவில் கொள், நேசிப்பது ஒரு வலிமை, அதில் சிக்கிக் கொள்வது ஒரு பலவீனம். உன் வாழ்க்கையை யாரோ ஒருவரின் பிரிவால் தாழ்த்திவிட்டால் நீ உன்னை தானே தண்டிக்கிறாய். அவளை நினைவு கூர்ந்து அழுவது எளிது, ஆனால் அந்த நினைவுகளை உன் உழைப்புக்கான தீப்பொறியாக மாற்றுவதுதான் சவால். அந்த சவாலில் வெற்றி பெற்றால் ஒரு நாள் உன்னை விட்டு போனவள் கூட உன்னை நினைத்து பெருமை கொள்வாள். அதுவே உன் வெற்றியின் சான்று, உன் வாழ்க்கையின் பதில். அவளை மறக்க முடியவில்லையா? அந்த நினைவுகளை வாழ்க்கையின் பூட்டாக வைக்காதே. வாழ்க்கை என்ற கதவை திறக்கும் சாவி உன்னிடமே இருக்கிறது. அவள் போனது உன் வாழ்க்கையின் முடிவல்ல, அது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். பிரிவு உன்னை காயப்படுத்தலாம், ஆனால் அந்த காயத்திலிருந்து தான் மிகப்பெரிய வீரர்கள் உருவாகிறார்கள். நீ உன்னை நிரூபிக்க தொடங்கினால் ஒரு நாள் நீயே உன் கடந்த காலத்தை பார்த்து சிரிப்பாய். அந்த நாள் உன் வாழ்க்கையின் திருப்பு முனையாக இருக்கும். இன்று நீ சொல்வது மறக்க முடியவில்லையே என்ற வலி, நாளை நீ சொல்லப் போவது அவள் இல்லாமல் கூட நான் சாதித்து விட்டேன் என்ற பெருமை. அவளை மறக்க முடியவில்லையா? அது உன் இதயத்தில் இன்னும் காயமாறவில்லை என்பதற்கான சான்று. ஆனால் அந்த காயம் என்றென்றும் வலி தர வேண்டிய அவசியமில்லை. நினைவில் கொள், வலியை உணர்ந்தவன்தான் வலிமையை உருவாக்க முடியும். இன்று அவளை நினைத்து கண்ணீர் சிந்துகிறாய், நாளை அதே நினைவுகளை உன் கனவுகளுக்கான எரிபொருளாக மாற்றினால் நீயே உன்னை விட்டு போனவருக்கே ஒரு பதிலாக மாறுவாய். வாழ்க்கையில் யாராவது உன்னை விட்டு சென்றால் அதனால் உன் வாழ்க்கை காலியாகிவிடாது. அதில் இன்னும் பெரிய வாய்ப்புகள் நிரம்பி கிடக்கின்றன. அந்த வாய்ப்புகளை தேடிப்பிடி, உன்னை நிரூபி, உன் வலியை வெற்றியாக மாற்றிக்காட்டு. ஒரு நாள் உன் சாதனைகள் உன்னை விட்டு
சென்றவர்களின் பெயரையே மங்கச் செய்துவிடும்.